ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய பீமன் ஃபால்ஸ் தான் வந்திருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலையில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளில் வந்து நீங்கள் ட்ரிப் வந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபேமிலியோட இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னே சொல்லலாம். இதுக்கு வந்து எப்படி போகலாம் அப்படின்னா, திருவண்ணாமலையிலேருந்து போரூர் வந்து போரூர்லேருந்து ஜம்னாமத்தூர் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீமன் ஃபால்ஸ் வரலாம். அப்படி இல்லைனா வாணியம்பாடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலைக்கு தனியாக பஸ்ஸு போகுது. அந்த பஸ்ஸு மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி நல்லா கோடை டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளேஸ் வந்து பெஸ்ட்டான பிளேஸ்னே சொல்லலாம். இதோடைய லொக்கேஷனை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். இதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து கீழே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நல்லா விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அந்த அனுபவங்களையும் மறக்காமல் கீழே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.